நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைகளுக்கு கஷாயம் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே சிம்பிள், வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணக்கூடிய ஒரு கஷாயம். முதல்ல பார்த்தீங்கன்னா நான் ஓமவல்லி இலை எடுத்துட்டுருக்கேன். இது நம்ம வீட்டில் இருக்கும், இல்லைன்னா பக்கத்தாத்தில் இருக்கும், இல்லை ஏதோ ஒரு ஆற்றுல அக்கம் பக்கத்தில் கண்டிப்பாக இந்த இலை இருக்கும். இதுக்கு ரொம்பவே நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா தடவை பேசியிருக்கேன். ஸோ ஓமவல்லி இலை ஒரு 2-3, துளசி இலை ஒரு 4-5, அதோட காஞ்ச திராட்சை ஒரு 10 எடுத்துட்டுருக்கேன். இது வந்து பித்தத்தை குறைக்கும், அதோட கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸையும் கொடுக்கும். அதனால் திராட்சை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து வெத்தலை, இது ஆற்றுலையே வந்த வெத்தலை, அதனால் நான் 2 எடுத்துட்டுருக்கேன். ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் 2 வெத்தலை எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் ஒரு வெத்தலையிலேயே ஒரு பாதியோ இல்லை 1/4 போர்ஷனோ போட்டால் போதும். அப்புறமா ஜீரகமும் மிளகும், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், மிளகு ஒரு 4-5, இதெல்லாம் இப்போது எடுத்து வச்சுட்டுருக்கேன். முதல்ல 1 டம்ளர் தண்ணி எடுத்துட்டுருக்கேன். அந்த தண்ணி வந்து ஃபஸ்ட்டு பாயிலிங் ஸ்டேஜ் வரட்டும். முதல்லையே எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் போட்டு அதை கொதிக்க வைக்க வேண்டாம். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சிடட்டும். அப்புறமா நம்ம ஒன்றா அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கஷாயம் ஜென்ரலாக பார்த்தேன்னா யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னா, இப்போ சின்ன குழந்தைகள் ரொம்ப காரம்லாம் தாங்காதவாளுக்கு. ஸோ நம்ம ரொம்ப இந்த மிளகு, ஜீரகம் அப்படின்னு போட்டு ரொம்ப காரமாக பண்ணுற கஷாயம்லாம் அவளுக்கு வந்து பிடிக்காது, சாப்பிடவும் சாப்பிடாதுகள். இந்த மாதிரி கொடுத்தேன்னா நல்லாவே சாப்பிடும். கொஞ்சோண்டு சர்க்கரையும் சேர்த்து கொடுக்கலாம் நீங்கள் இந்த கஷாயத்தில். இப்போ பாருங்கோ, தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகிடுத்து. இதில் நான் வந்து மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜீரகத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒன்றுனா நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். இதுக்கு ஒன்றும் ஆர்டர் ப்ரொசீஜர்லாம் எதுவும் கிடையாது. இலையெல்லாம் சேர்க்கும்போது அதை கொஞ்சம் நல்லா ஒரு 4-5 இந்த மாதிரி பீஸாக ஆக்கி அதில் போட போகிறேன். ஸோ தட் அந்த சாறு கொஞ்சம் நன்னா உறிஞ்சிக்கட்டும் அப்படின்னு, அதில் நன்னா விடட்டும் அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்தேன்னா நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இது வந்து எவ்வளோ நேரம் கொதிக்கணும் அப்படின்னு பார்த்தேன்னா, நீங்கள் இப்போ 1 டம்ளர் ஜலம் வச்சு நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த 1 டம்ளர் ஜலம் 1/2 டம்ளர் ஆற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த 1 டம்ளர் ஜலம் வந்து 1/2 டம்ளர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அது 1/2 டம்ளர் ஆகிடுத்துன்னா, அந்த பாதி குவான்டிட்டி வந்துடுத்துன்னா நீங்கள் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இன்கேஸ் சர்க்கரை வேண்டாம், அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சேன்னா, அந்த திராட்சை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த திராட்சையை நன்னா இப்படி கையால் மசிச்சு விடுங்க. நான் சொல்கிறது அப்புறமா இறக்கினதுக்கப்புறமா கொஞ்சம் நன்னா கையால் மசிச்சு விட்டேன்னா அதோட சாறு, அந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் வரும் அதில் கஷாயத்தில். ஸோ அந்த ஸ்வீட்னஸ்ஸே ஆக்சுவலி போகும் குழந்தைகளுக்கு. அப்படியே நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இது யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, இப்போ குழந்தைகள் சில நாள் வந்து மூக்கு ஒழுகின்றே இருக்கும், லைட்டாக ஃபீவரிஷாக இருக்கும், ஒரு மாதிரி தலைவலி, வயிற்று வலி, அதுகளுக்கு சொல்ல தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த கஷாயத்தை கண்டிப்பாக போட்டு தரலாம். சம்டைம்ஸ் ஏதாவது வெளியில் சாப்பிட்ருக்கோங்க, ரொம்ப இந்த ஹெவியான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ருக்கோம், டைஜஷன் சரியாக ஆயிருக்காது, அப்போ கூட நீங்கள் இந்த கஷாயத்தை போட்டு தரலாம். இதை கஷாயம் கொதித்து முடிச்சதுக்கப்புறமா நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தந்துருங்க. நான் சும்மா அப்படியே மேலாப்பில் விட்டுட்டேன், எந்த இதுவுமே விழாமல் மேலாப்பில் விட்டுட்டேன். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தாங்கோ. இப்போ நான் இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். இது வந்து நாட்டு சர்க்கரை. ஸோ நாட்டு சர்க்கரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ கொஞ்சம் மந்தமாக இருக்கும் குழந்தை, அப்பப்போ பசிக்கவும் பசிக்காது, கொஞ்சம் மூக்கொழுகும், இல்லை கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்கும் ஆனால் ஃபீவர் இருக்காது. அந்த மாதிரிலாம் இருக்கிற டைமில் நீங்கள் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை கொடுத்தேன்னா ஒரு நாளில் அட்லீஸ்ட் மினிமம் 3 தடவையாவது கொடுக்கணும். அதாவது காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறமா, மத்தியானமும் திருப்பி சாப்பாட்டுக்கு அப்புறமா, ஈவினிங்கோ நைட்டோ ஒரு தடவை கொடுத்தேன்னா கண்டிப்பாக இது நன்னா கேட்கும். ஜீரண சக்தி அதிகரிக்கும், அந்த மூக்கொழுகிறது நிற்கும், ஜுரம் இருந்தால் கம்மியாகும், தலைவலி, வயிற்று வலி, வேறு ஏதாவது கொஞ்சம் நசன்னு இருந்தாலே இந்த மாதிரி கஷாயத்தை போட்டு கொடுத்தேன்னா நல்லா உடம்பு கேட்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் எப்படி வந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.